வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம போலி செய்ய போகிறோம். பருப்பு தேங்காய் போலி. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 50 நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு, கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வைக்கூடாது, கொஞ்சம் அதை விட கொஞ்சம் தளன்னு பேஞ்சிக்கணும். இதில் எண்ணெய் தொட்டு இது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். இது நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 100 கிராம் வெல்லத்தை பொடியாக்கி போட்டுக்கிறேன். இது நல்லா மெல்ட் ஆகிறது ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இது நல்லா மெல்ட் ஆகணும். இப்போ லைட்டாக கிளறிட்டுக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாகு பதம் வர்ற அளவுக்கு கிண்டிட்டுக்கலாம். பாகு பதம் வந்துடுச்சு. நான் 100 கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அது இது கூட போட்டுக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அது இது கூட போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாகிற அளவுக்கு. இன்னும் நல்லா கெட்டியாகணும். பாருங்கள், ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுக்கலாம். ஆறிடுச்சு. கையில் எண்ணெய் தடவி இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், பிடிச்சாச்சு. வாழை இலை எடுத்துருக்கேன். அது ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கட்டும்போது மாவு நல்லா ஊறிடுச்சு. லைட்டாக எண்ணெய் கையில் தடவிக்கிட்டு மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். லைட்டாக அதை தட்டி விட்டு கையில் இந்த உருண்டை பிடிச்சி வச்சு இந்த ஸ்டஃபிங் எடுத்து உள்ளே வச்சிடலாம். இது எல்லா இடம் படுற மாதிரி மாவை எடுத்து போட்டுக்கலாம். எல்லா இடம் நல்லா மாவு படுற அளவுக்கு நல்லா பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். வச்சு வாழை இலையில் வச்சு எண்ணெய் லைட்டாக கையில் தடவி அப்படியே நல்லா தட்டி விட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த நல்லெண்ணெய் டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் நல்லா சூடாகிடுச்சு. இதை போட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் இந்த வாழை இலையோடு இருக்கட்டும். அப்போ தான் இந்த வாழை இலையில் மாவு படாமல் ஒட்டாமல் வரும். இது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றி விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒன் சைடு வெந்துடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வேகணும். ரெண்டு சைடு நல்லா வெந்துடுச்சு. இதேமாரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு தேங்காய் போலி ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏகே குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.